ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரவா லட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி கார்த்திகை தீபம் வேறு, ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாம் வாங்க. இந்த மாவு எப்படி அரைச்சேன்னு நான் சொல்லிடுறேன். 1 கப்பு ரவை, அதே அளவு சர்க்கரை. ரவையை லைட்டாக வறுத்துக்கணும். வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு ரெண்டையும் மிஷினில் கொடுத்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மாவு தான் இது நெய் உருண்டை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். வாங்க இப்போ நெய்யை உருக்கி நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். இப்போது நெய்யை நல்லா உருக்கி வச்சுருக்கோம். நெய்யை ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லா வாசனையாக இருக்கும், சேர்த்துக்கோங்க. வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நெய்யை விட்டு, மொத்தமாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலக்கணும். நெய்யை ஊற்றி நல்லா கலந்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இப்படி பிடிக்கிற அளவு நெய்யை ஊற்றினா போதும். இதுக்கு மேலே தேவைப்படாது. இப்போது நான் மாவு எவ்வளோ எடுத்தேன்னு சொல்லிடுறேன். 1 கப்பு மாவு எடுத்தேன். இதுக்கு 1/2 கப்பு கம்மியாகவே நெய் பிடிச்சிருக்கு. அந்த அளவு எடுத்துக்கோங்க, போதும். இப்போ நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. இதே மாதிரி மாவு ஃபுல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி காமிக்கிறேன். இப்போது எல்லா மாவையும் நம்ம இது மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இந்த ரெசிபி ரொம்ப நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு வீட்டில் அரைக்காதீங்க, மிஷினில் கொடுத்து அரைச்சா ரொம்ப சாஃப்டாக வரும். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய ரெசிபி சேனலை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ. எல்லாருக்கும் கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள்.